Hi friends, நம்ம இன்னைக்கு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு பன்னீர் வந்து 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் வந்து க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து நான் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதாவது க்ரம்பிள்டு பன்னீராக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு 2 ஒரு கொஞ்சோண்டு, அப்புறம் 4 லவங்கம், ஒரு பட்டை, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம், அப்புறம் காரப்பொடி கொஞ்சம், சில்லி பவுடர் கொஞ்சம், அதுக்கப்புறம் கோரியண்டர் பவுடர் வந்து கொஞ்சம் ஹாஃப் டீஸ்பூன், கரம் மசாலா வந்து 1/4 டீஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் சில்லி வந்து ஒரு ஹாஃப் சில்லி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, ஒரு அரை கேரட் எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் நான் இதில் வந்து ஹாஃப் டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் முன்னாடியே வேக வச்சுருக்கேன். இவ்வளோ தான். நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் போட்டுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி சூடானோடனே நம்ம பன்னீரை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்ருக்கு. இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நான்ஸ்டிக் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பன்னீர் வந்து நல்லா கிடைக்கும். இல்லை நம்ம ஆர்டினரியாக ஏதாவது ஒரு பேன் யூஸ் பண்ணோன்னா அடியில் போய் சில தடவை ஒட்டிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பன்னீரையும் போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா டைம் கொடுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக பொரியும். கொஞ்சம் நேரம் நல்லா கிறிஸ்பி ஆகட்டும். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து தனியாக வச்சுக்கலாம். கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பன்னீர் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அதே ஆயிலே நம்ம வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் 2 மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோடனே நம்ம சில்லி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிக்கிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஆனியனும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேரட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கேரட்டோடையே நம்ம வந்து தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர், கோரியாண்டர் பவுடர், அப்புறம் கரம் மசாலா. நல்லா இது வதங்கணும். வதங்குற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி க்ரீன் சில்லிஸ், அதுக்கப்புறம் பெப்பர் போட்டிருக்கோம் காரத்துக்கு. ஸோ ஜாக்கிரதையாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்காது நம்மளோட ஃப்ரைட் ரைஸு. இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாதத்துக்கு, அதுக்கப்புறம் காய்கறிக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளோட காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிட்டு ரொம்ப வதங்கினாலும் கேரட்லாம் க்ரன்ச்சினஸ் போயிடும். ஸோ கொஞ்சம் ஹாஃப் குக்குடாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது கடிப்படும். இப்போ கடைசியாக நம்ம க்ரம்பிள்டு பன்னீர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை துருவி வச்சுருக்கேன். நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ க்ரம்பிள்டு பன்னீர் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சேர்ந்து வதங்கினா ரொம்ப நல்லா டேஸ்ட் கிடைக்கும் மசாலாஸோட. 2 மினிட்ஸ் நம்ம இப்படி மூடி வைக்கலாம். எல்லாம் சேர்ந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வெந்துடும். நெக்ஸ்ட் நம்ம குக்குடு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சூப்பராக மேரினேட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ½ கப் குக்குடு ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஃபுல்லாக இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம், மேலே மேரினேட் பண்ணிக்கலாம். பன்னீர் போட்டு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம மூடி வைக்கலாம். நம்ம சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸில் எடுத்துன்னு போனோம் அப்படின்னா மதியானம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.